மார்னிங் சார். குட் மார்னிங் மேம். குட் மார்னிங் டு ஆல். என்னுடைய நேம் பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி. ஃப்ரம் மதுராந்தகத்துலேருந்து நான் வரேன். எனக்கு இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கூல்மேட் மிஸ் கீதா மேம். நான் எதுக்காக இதை சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு படிக்கும் போதே நான் வேலைக்கு போகக்கூடாது, ஏதாவது ஒரு ஓனாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஏதாவது என்ன தெரியாது ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும். பட் அதுக்கும் வந்து முதலீடு நம்ம தான் போட்டாகணும். சரி, அதுக்கு நம்ம யாரையும் வீட்டில் போய் கேட்க முடியாது, அதுக்கு நம்ம வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது. நான் எம்எஸ்சி படிக்கும் போது முடிக்க போகிற ஒரு 2 மந்த் இருக்குது. அப்போ என்னோட ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க, எந்த பிளானும் சொல்லலை, ஒரு ஜாப் இருக்கு பார்ட் டைம்ல வீட்லேருந்தே பண்ணலாம் மொபைல் மூலிமா அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் எதுவுமே கேட்கல. சரி, என் ஃப்ரெண்டு சொல்றாங்க, இந்த அமௌண்ட் பே பண்ண சொல்லிட்டாங்க. சரி, நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸை போய் இன்வைட் பண்ணேன். என்னை நம்பி வந்தவங்க இவங்க 2 பேரும் தான். உள்ள வரதுக்கு இவங்க காரணம். இவங்க நான் ஜாயின் பண்ணும்போது என் கூட ஜாயின் பண்ணாங்க. ஸோ என்னோட 2 ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணமே. இந்த இடத்துல நான் இவங்க 2 பேரும் ரொம்ப தேங்க்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் என்னை கைட் பண்ணிட்டு இருக்கேன் என்னோட லீடர் மிஸ் லிசித் மேம். அவங்க வேற லெவலில் பண்ணுவாங்க. எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து எப்படி சொல்றது, அவங்கள மாதிரி அவங்க ஆஷா மேம், லிசி மேம். அதுக்கப்புறம் நான் உள்ள வந்ததுலேருந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க வந்து மகேஸ்வரி மேம், இந்திரகுமார் சார் அண்ட் தனா மேம். இப்போ இவங்க நாகப்பட்டினம் போயிட்டாங்க எங்களுடைய லீடர். பட் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கைட் பண்ணுறது இந்த 3 லீடர்ஸ் மட்டும்தான். அவங்களுக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே என்னோட இண்டிவிஜுவாலிட்டியை கிரியேட் பண்ணணும், நான் யாரையும் ப்ரூவ் பண்ணணும். பட் நான் வந்து ரொம்ப பேசவே மாட்டேன், ரொம்ப இதுதான் நான் மைக் பிடிச்சி இத்தனை பேர் முன்னாடி பேசுறது முதல் தடவை. நான் வந்து யாரையும் ப்ரூவ் பண்ணணும், நம்ம பேசுறத ஒரு நிறைய பேர் கேட்கணும், என்னோட ஸ்பீச் மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் என்னோட ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணணும். அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு இருக்கு. ஏன்னா என்னோட ஃபேமிலியில கூட என்னை யாரும் ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. அங்கே பாரு அவங்க எப்படி பேசுறாங்க, நீ ஏன் இப்படி பேசல அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த ஒரு சூழ்நிலையை மாற்றி நான் யாரும் ப்ரூவ் பண்ணணும், அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நான் இந்த இடத்த எடுத்தேன். செகண்ட் திங், அப்புறமேட்டு உள்ள அதுக்கப்புறம் தான் எனக்கு பணம் இவ்வளோ விஷயம் கிடைக்குன்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் நிறைய பணம் சம்பாதிச்சு நான் யாரும் ப்ரூவ் பண்ணி எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்